ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்கு நம்ம வேர்ல்டு ஃபேமஸ் கூமாப்பட்டி தான் போகிறோம். இது விருதுநகர் இருக்குது. ஊட்டி கோடைக்கானல் விட சேமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்த்துடலாம். எப்பா நம்ம வேர்ல்டு ஃபேமஸ் கூமாப்பட்டியில் இருக்கோங்க. தமிழ்நாட்டோட ஊட்டியிலன்னு சொன்னாங்க. இங்கே ஒரு ஃப்ரூட்டி வாங்க கூட கடைகளை காணும். தலைவரே, இங்க அந்த ஃபேமஸான லேக்குக்கு எப்படி போகணும் சொல்லுங்க. அந்த சர்பத் வாட்டர்னா டேஸ்ட் பண்ணணும். தம்பி, எந்த சைடு ஸ்ட்ரைட்டா போனா லேக்கு தான். இந்த பக்கம் காஷ்மீர், அந்த பக்கம் அந்தமான் சொன்னானே. எங்க பார்த்தா ராஜஸ்தான் டெசர்ட் மாதிரி வறண்டு போயிரு. இப்போதான் ஒரு வில்லேஜர்கிட்ட பேசினா, வைரலான ரீல்ஸ் வீடியோக்கெல்லாம் ரொம்ப நல்லா முன்னாடி அப்லோட் பண்ணதான். லேக்லையும் குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்களாம். வாங்க வீட்டுக்கு போகலாம். ப்ரோ, எப்படி வேர்ல்ட் ஃபேமஸ் கூமாப்பட்டி லேக்குக்கு போகணும்? நீங்களும் இன்னும் திருந்தலையாடா? பேசாம வீட்டுக்கு போங்கடா.